Hello everyone, welcome to Endless Knowledge. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஃப்ரீ AI சவுண்ட் எஃபெக்ட் ஜெனரேட்டர், அதாவது டெக்ஸ்ட்டை கொடுத்து ஆஸ் அ சவுண்ட் எஃபெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு AI சவுண்ட் மேக்கரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் உள்ள கண்டென்ட் எல்லாமே புரியுதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் அதை விட ரொம்ப முக்கியம், இதை பற்றி தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க. பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்களும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. Alright, so first of all, குயிக்கா ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன். ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி பாப்அப் AI சர்ச் பண்ணிங்கன்னா அஃபிஷியல் சைட்குள்ளே வந்ததுக்கப்புறம் AI சவுண்ட் எஃபெக்ட் ஜெனரேட்டர், ஸோ இந்த பேஜில் நமக்கு தேவையான சவுண்ட் எஃபெக்ட்ஸை ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். ஸோ இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ அண்ட் ஆன்லைனில் தான் யூஸ் பண்ண போகிறோங்கிறதுனால சிஸ்டமில் எந்த அப்ளிகேஷனும் இன்ஸ்டால் பண்ண வேண்டாம். அண்ட் ஆன்லைனுங்கிறதுனால லாகின் பண்ண வேண்டிய அவசியமும் பார்த்தீங்கன்னா கிடையாது. மற்றபடி எந்த லிமிட்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்க இது வரைக்கும் கீழே எதுவும் மென்ஷன் பண்ணலை. ஸோ லிமிட்ஸை பற்றி எனக்கு தெரியல, பட் கம்ப்ளீட்லி ஃப்ரீ டு யூஸ். அண்ட் இந்த பாப்அப் AI பேஸ் பண்ணி AI டெக்ஸ்ட் டு ஸ்பீச், AI கவர் ஜெனரேட்டர், AI வோக்கல் ரிமூவர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செப்பரேட் வீடியோஸாக பார்த்துருக்குறோம். அந்த வீடியோஸ்க்கான லிங்க்ஸையும் நான் கீழே கொடுக்குறேன், ஐ மீன் பின்டு கமெண்ட்லையும் ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். செக் பண்ணி பாருங்கள், எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் சவுண்ட் எஃபெக்ட் ஜெனரேட்டர், ஸோ நல்லா கவனிங்க, ரொம்ப சிம்பிள். ஸோ ஒன்ஸ் நீங்கள் இந்த ஜெனரேட்டருக்குள்ளே வந்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு ட்ரை இட் யுவர் செல்ஃப், உங்களுக்கு தேவையான சவுண்ட் எஃபெக்ட் என்ன வேணுமோ அதை டெக்ஸ்ட்டாக நீங்கள் கொடுக்கலாம். அண்ட் ஸ்மார்ட் மோட் எனேபிள் பண்ணியிருக்கிறதுனால நாம் ரொம்ப விவரமாக நமக்கு என்ன சவுண்ட் எஃபெக்ட் வேணும்னு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. சிங்கிள் வேர்டை கொடுத்தும் நமக்கு தேவையான சவுண்ட் எஃபெக்ட்ஸை நம்ம ஈஸியாக பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு சாம்பிள் வேணுங்கிற பட்சத்தில் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ், ஏம்பியன்ட் சவுண்ட்ஸ், நேச்சுரல் சவுண்ட் எஃபெக்ட்ஸ், இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஒருவேளை சவுண்ட் எஃபெக்ட்ஸ் டவுன்லோட் பண்ணணுங்கிற பட்சத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கிறாங்க, அந்த லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் அந்த பேஜ்குள்ளே போனீங்கன்னா ஏகப்பட்ட சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஓகே, நிறையா இருக்கும். நீங்கள் பேஜ் பை பேஜ் போய் உங்களுக்கு என்ன தேவையோ இங்கேருந்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்து தாராளமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கூல் நாய்ஸ். ஓகே, ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வேணும் ஏற்கனவே இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக இங்கேருந்து என்ன பண்ணலாம், ஒரு கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான சவுண்ட்ஸை நாமளே என்ன பண்ணலாம், ஜென்ரேட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு என்ன தேவைன்னா ஸ்மால் குரூப் சியர் அண்ட் அப்ளாஸ், ஸோ இதை பேஸ் பண்ணி ஒரு சவுண்ட் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா தேவை. ஒரே ஒரு லிமிட் மட்டும் இருக்குது. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழே நீங்கள் என்ன ஃபார்மெட்டில் அவுட்புட் எடுப்போம்னா MP3 ஃபார்மெட், அதெல்லாம் ஓகே, வேவ் ஃபார்மெட். பட் நல்லா கவனிங்க, மினிமம் 10 செகண்ட்ஸ்லேருந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 60 செகண்ட்ஸ். ஸோ இப்படி தான் நமக்கு லிமிட் பார்த்தீங்கன்னா இருக்குது. மற்றபடி ஜென்ரேட் பண்ணுறதுக்கான லிமிட் எதுவும் மென்ஷன் பண்ணல. ஸோ ஒன்ஸ் நமக்கு தேவையானதை கொடுத்துட்டு ஜஸ்ட் நாம் ஜென்ரேட் பண்ணாலே போதும். சம்டைம்ஸ் ரொம்ப ரேராக பார்த்தீங்கன்னா நம்ம டாஸ்க்கு க்யூவில் விழும். ஓகே, அது ரொம்ப ரேர் தான், பட் மோஸ்ட்டாக நான் ஜென்ரேட் பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் நடந்ததில்லை. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா க்யூவில் பார்த்தீங்கன்னா விழுற மாதிரி இருக்கும், மற்றபடி நமக்கு நோ ப்ராப்ளம். ஸோ ஒன்ஸ் ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் கீழே பார்த்தோம்னா ஆப்ஷன் 0 and 1, ஸோ நமக்கு 2 ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஸோ எது நமக்கு சூட்டபுளாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து ஜஸ்ட் நாம் சிங்கிள் கிளிக்கில் இதை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி ஷேர் பண்ணுறதுக்கு, அவங்களுடைய கலெக்ஷன்ஸில் ஷேர் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வரும். தேவைன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். மற்றபடி டைரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணும்போது பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா அது டவுன்லோட் ஆயிரும். இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கிளாசிக் அலாமோட சவுண்டு பார்த்தீங்கன்னா தேவை. ஸோ ஜென்ரேட் பண்ணலாம். பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா டாஸ்க்கு க்யூவில் விழுந்துருச்சு. ஸோ 6 டாஸ்க் பிஃபோர் யூன் இருக்குது. பட் ரொம்ப சிம்பிள், வேகமாகவே பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சிடும். ஸோ 5க்கு வந்துருச்சா, ஸோ வேகமாகவே பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட் ஆயிரும். ஆஸ் யூஷுவல் 2 ஆப்ஷன் வந்திருக்கு, ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் எதிர்பார்த்தது கொஞ்சம் பீப்பாய் வர மாதிரி, மேபி அதை டெக்ஸ்ட்டில் ஆட் பண்ணியிருந்தால் வந்திருக்குமோ என்னமோ. ஸோ இப்படி நமக்கு தேவையான சவுண்ட் எஃபெக்ட்ஸை தாராளமாக நீங்கள் க்ரியேட் பண்ணி, ஜென்ரேட் பண்ணி தாராளமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ ஃப்ரீ தான், நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுடைய ஒர்க்குக்கு தேவைங்கிற பட்சத்தில் இங்கேருந்து உங்களுக்கு தேவையான ட்ரான்சிஷன் சவுண்ட்ஸ் ஆர் பேக்ரவுண்ட் எஃபெக்ட்ஸ் இதெல்லாம் இங்கேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஃப்ரீயாக ஜென்ரேட் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பார்க்கலாம். அதுவரை காத்திருங்கள்.